விமான போக்குவரத்து துறை என்பது ஒரு ஆணாதிக்க நிறைந்த துறையாக வெளியிலிருந்து பார்க்கப்பட்டாலும் அந்த துறையிலும் பெண்களாலும் சாதிக்க முடியும் என்று நிரூபித்து காட்டியுள்ளார் புனிதா சொக்கலிங்கம். விமானத்தை இயக்குவது என்பது எளிதான காரியம் அல்ல. அதற்கு தேர்ச்சி நிறைந்த அனுபவங்கள் வேண்டும் என்பதே முதல் விதிமுறையாகும். அவ்வகையில் புனிதா சொக்கலிங்கம் தனது எதிர்காலத்தை வடிவமைத்து அனைத்து மகளிர்களுக்கும் ஒரு உதாரணமாக விளங்குகிறார். ஒரு மாணவியாக வலம் வந்து பிறகு விமானியாக உருமாற்றம் கண்டு அதில் வெற்றியும் பெற்றுள்ளார். இந்த நெடுந்தூர பயணத்தில் பல்வேறான சவால்களையும் புனிதா சொக்கலிங்கம் சந்தித்தார். விமானிக்கான பயிற்சிகளை மேற்கொண்ட புனிதா சொக்கலிங்கம் ஆண்களுக்கு நிகராக வழங்கப்படும் பயிற்சிகளையும் நிறைவு செய்து விமானியாக உயர்ந்துள்ளார். விமானியாக வலம் வர துடிக்கும் பெண்கள் அனைவரும் உங்களின் விடாமுயற்சிகளிலிருந்து ஒருபோதும் நிலை தடுமாறாமல் செல்ல வேண்டும் என்று அவர் அறிவுரை கூறினார். கடினமாக உழைத்தால் நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த துறையில் வெற்றி பெற முடியும் என்பதற்கு புனிதா சொக்கலிங்கம் ஓர் எடுத்துக்காட்டு.